பாதிக்கப்படுங்கிறதுனால தான் நான் இதை கொண்டுட்டு போய் வச்சிருக்கிறேன். ஏற்கனவே வாங்கினவங்க ரிசல்ட் சொல்லியிருக்கிறாங்க. காய்ப்பு வந்து 1 வருஷத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்குது எங்களுக்கு. வெளியில வந்து ஆள் கூலி கொடுக்கலான்னு சொன்னாக்கா வீக்லி ஒன்ஸு ஒரு 3 பேர் யூஸ் பண்ணுவேன், இல்லை 4 பேர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இதில் வந்து அந்த சம்பளமும் மிச்சமாகவும் உரமும் கிடைச்சி போகுது. கண்டிப்பா நம்ம பொருளை நம்ம தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆமா. இப்போ வந்து இப்போ நம்ம கொக்கோ ஷட்டர் இந்த ஒரு மிஷினை நீங்க யார் மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்க? தோப்பை பாத்துக்கிற மேனேஜர் அவரு. அவர் தான் வந்து இதை சொல்லி வாங்கலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தாரு. இன்னும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா பிளேடுகள்லாம் போட்டு காட்டினாங்க.